Hi friends, இன்னைக்கு வீடியோ ஒரு உல்லன் நூல் வச்சுட்டு ஒரு பேர்ட் எப்படி பண்ணுறதுன்னு தான் பண்ணி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு ரெட் கலர் உல்லன் நூல் எடுத்துகிட்டு 20 டைம் அதை இப்படி சுற்றணும். இதோட லென்த் வந்து ஒரு 20 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சுற்றி முடிச்சுட்டு இப்படி ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ நம்மளுக்கு 40 பீசஸ் கிடைக்கும். இதே மாதிரி நான் வந்து பிளாக் கலரும் எல்லோ கலரும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மூணு கலர்ஸும் கட் பண்ணதுக்கப்புறம் அதுலேருந்து ஒவ்வொரு நூல் வந்து எடுத்துக்கோங்க கட்டுறதுக்காக. ஃபஸ்ட்டு 2 கலர்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு ஒரு கலருக்கு மேலே இன்னொன்று வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணணும். 2 த்ரெட்டையும் இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த சைடு ரெட் கலர் த்ரெட்டை வச்சு கட்டிக்கிறேன். அந்த சைடு அதே மாதிரி எல்லோ கலர் த்ரெட் வச்சு கட்டிக்கிறேன். கட்டினதுக்கப்புறமா இப்போது தேர்ட் கலர் எடுத்து இந்த மாதிரி அதோட மேலே வச்சுட்டு இப்படி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து நல்லா கசக்கிட்டு அதை இந்த மாதிரி வைக்கணும். வச்சுட்டு இப்போது ஒரு சைடு எடுத்து இந்த மாதிரி அதுக்கு மேலே வச்சிடணும். வச்சுட்டு இந்த 2 சைடையும் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதில் ஒரு எல்லோ கலர் நூல் வச்சு கட்டிடணும். இப்போது 2 சைடும் இருக்கிற அந்த பிளாக் கலர் த்ரெட்டை அப்படி ஒன்றா மேலே வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போது பிளாக் கலர் த்ரெட் வச்சு மேலே டைட்டாக கட்டிடணும். கட்டி முடித்ததுக்கப்புறமா இப்போ சைடில் எக்ஸ்ட்ராஸ் இருக்கும்ல அந்த த்ரெட் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு ஷேப்புக்கு அப்படியே கட் பண்ணி விட்டுடணும். இப்போது க்ளூகன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி 2 சைடும் கண் ஒட்டுறதுக்காக ஒரு பீட் எடுத்துகிட்டு அந்த பீடை வந்து 2 சைடும் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போது நோஸ்க்கு ஒரு கார்ட்போர்டோட இதை வந்து கோன் ஷேப்பில் ஆக்கிட்டு அதையும் எடுத்து பேஸ்ட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு கால் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கெட்டு கம்பி ஃபோட்டோலாம் தொங்க விடுறதுக்காக வச்சுருப்போம்ல அந்த கம்பி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு 3 கால் வர மாதிரி இப்படி ஃபோல்ட் பண்ணி 3 இது ரெடி பண்ணணும். பண்ணிவிட்டு இதை அப்படியே மேலோடி சுற்றி விட்டுருணும். இப்போது இதை சுற்றினதுக்கப்புறமா பிளாக் கலர் நூல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அதோட இது ஃபுல்லாக சுற்றி விடணும்.
நல்லா அந்த கம்பி வெளியில் தெரியாத அளவுக்கு சுற்றினதுக்கப்புறமா இப்படி ஒரு நாட் போட்டுடலாம். போட்டு அந்த எக்ஸ்ட்ரா நூலை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த பேர்டோட கீழே இந்த மாதிரி க்ளூ கன் வச்சு அப்ளை பண்ணிவிட்டு அந்த ரெண்டையும் எடுத்து உள்ளே நல்லா ப்ரெஸ் பண்ணி ஒட்டி விட்டுடணும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.